वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे हरे कृष्ण हरे हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे हरे कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्ण हरे कृष्ण हरे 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 राम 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 हरे राम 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 हरे राम हरे हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। எத்தனாவது வருஷம் மாதாஜி? மாதாஜி 135 பாதி மாதாஜி. அருவ அனுமானம் ஏகாத்மவாதம் அதுல இருந்து படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அருவ அனுமானம் ஓகே, ஏகாத்மவாதம் படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. அருவ அனுமானம் ஏ- ஏகாத்மவாதம் பரமனின் இருப்பினுள் ஐக்கியமாகுதல் அனும ஞானம் அஷ்டாங்க யோகம் தியானம் ஆகியவை அனைத்தும் மண் துகள்களுக்கு ஒப்பிடப்படுகின்றன. அவை இதயத்தில் எரிச்சலை உண்டு பண்ணுகின்றன. யாராலும் அத்தகு செயல்களை கொண்டு பரம புருஷ பகவானை திருப்தி செய்ய இயலாது. பகவான் நமது இதயத்தில் அமைதியாக அமர்வதற்கு நாம் வாய்ப்பளிப்பதும் இல்லை. மாறாக அவர்களால் பகவானுக்கு வெறும் தொந்தரவு மட்டுமே கிட்டுகிறது. சில நேரங்களில் யோகிகளும் ஞானிகளும் ஆரம்பத்தில் தங்களது பல்வேறு பயிற்சிகளுடன் இணைந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தையும் உச்சரிக்கின்றனர். ஆயினும் எப்போது பௌதீக வாழ்வின் பந்தத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டதாக தவறாக நினைக்கிறார்களோ அப்போது அவர்கள் நாம உச்சாடனத்தை நிறுத்திவிடுகின்றனர். இறுதி குறிக்கோள் பகவானின் ரூபம் அல்லது பகவானின் நாமம் என்று அவர்கள் கருதுவதில்லை. அத்தகு துரதிருஷ்டமான உயிர்வாழிகளுக்கு பரமபுருஷ பகவான் ஒருபோதும் கருணை கொடுப்பதில்லை. ஏனெனில் பக்தி தொண்டு என்றால் என்ன என்பதை அவர்கள் அறியார். அவர்களை பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 16.19 பின்வருமாறு விளக்குகிறார். தான் அகம் த்விஷத க்ரூரான் சம்சாரேஷு நாராதமான் ஷிபாம் யஜஸ்ரம் அசுபான் அசூரேஷ்வேவ யோனிஷு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் தான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது சொந்த உதாரணத்தினால் மண் துகள்கள் அனைத்தும் முற்றிலுமாக எடுக்கப்பட்டு வெளியே எரியப்பட வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகிறார். மண் துகள்கள் மீண்டும் கோயிலுள் வந்துவிடலாம் என்ற அச்சத்தினால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோயிலின் வெளிப்புறத்தையும் தூய்மை செய்தார். பலநோக்கு செயல்களின் விருப்பங்களிலிருந்து விடுபட்டிருந்தால் கூட சில நேரங்களில் அச்செயல்களுக்கான சூட்சும ஆசைகள் மீண்டும் இதயத்தினுள் வந்து விடலாம் என்று இதனை ஸ்ரீலம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் விளக்குகின்றார். பக்தி செயல்களை அதிகரிப்பதற்காக வியாபாரம் செய்யலாம் என்று சில நேரங்களில் நினைக்கலாம். ஆனால் களங்கம் மிகவும் பலமாக இருப்பதால் அவனது வியாபார நோக்கம் தவறான புரிந்துணர்வாக காலப்போக்கில் வளர்ந்து விடுகிறது. அவை குடி நாடி, குற்றம் கண்டுபிடித்தல், பிரதிஷ்டாஷா, பெயர் புகழ் பதவியினை பெறுவதற்கான ஆசை, ஜீவ இம்சா, இதர உயிர்வாழிகளின் மீதான பொறாமை, நிஷத் தாசர, சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டுள்ள விஷயங்களை ஏற்றல், பௌதீக லாபத்திற்கான விருப்பம், பூஜா, பிரபலம் அடைவதற்கான ஏக்கம் என்று விளக்கப்படுகின்றன. குடிநாடி என்னும் சொல் கபடத்தனம் என்றும் பொருள்படுகிறது.
பிரதிஷ்டாச என்பதற்கு ஸ்ரீல ஹரிதாச தாகூரை போன்று தனிமையான இடத்தில் வாழ்வதற்கு நகல் செய்யும் முயற்சியினை உதாரணமாக குறிப்பிடலாம். ஒருவனது உண்மையான ஆசை பெயரும் புகழும் பெறுவதாக இருக்கலாம். வேறு விதமாக கூறினால், தனிமையான இடத்தில் வசித்தால் போதும், முட்டாள்கள் தன்னை ஹரிதாச தாகூருக்கு சமமானவராக ஏற்றுக்கொள்வர் என்று நினைக்கலாம். இவையாவும் பௌதிக விருப்பங்களாகும். ஓர் ஆரம்ப நிலை பக்தன் பெண்களுக்கான விருப்பம், பணத்திற்கான விருப்பம் ஆகிய இதர பௌதிக ஆசைகளாலும் நிச்சயமாக தாக்கப்படுவான். இவ்விதமாக இதயம் மீண்டும் அசுத்தமான பொருட்களால் நிரம்பி மிகவும் கடினமாகி பௌதிகவாதியின் இதயத்தை போன்று மாறிவிடுகின்றது. படிப்படியாக அவன் பிரபலமான பக்தன் அல்லது அவதாரம் என்று அறியப்படுவதற்கு விரும்புகிறான். ஜீவ இம்சை, இதர உயிர்வாழிகளின் மீதான பொறாமை என்னும் சொல் உண்மையில் கிருஷ்ண உணர்வின் பிரச்சாரத்தை நிறுத்துவதை குறிக்கின்றது. பிரச்சார பணியானது மற்றவர்களுக்கான நலத்தொண்டு என்று விளக்கப்படுகிறது. பக்தி தொண்டின் நன்மைகளை பற்றி அறியாமையில் இருப்பவர்கள் பிரச்சாரத்தினால் அறிவூட்டப்பட வேண்டும். ஒருவன் பிரச்சாரத்தினை நிறுத்திவிட்டு தனிமையான இடத்தில் அமர்ந்து கொண்டால் அவன் பௌதிக செயலில் ஈடுபட்டிருப்பதாக பொருள்படும். ஒருவன் மாயாவாதிகளுடன் சமரசம் செய்து கொண்டு இணக்கமாக செல்ல விரும்பினால் அவனும் பௌதிக செயல்களில் ஈடுபடுவன் ஆகிறான். பக்தன் ஒருபோதும் அபக்தர்களுடன் சமரசம் செய்து கொண்டு இணக்கமாக செல்லக்கூடாது. தொழில் ரீதியிலான குரு, அஷ்டாங்க யோகி அல்லது அதிசயம் காட்டும் மனிதன் என செயல்பட்டு மக்களை ஏமாற்றி அற்புதமான யோகி என்று மாபெரும் புகழை ஒருவன் பெறக்கூடும். ஆனால் இவை அனைத்தும் இதயத்தில் உள்ள தூசி, புல் மற்றும் மண் துகள்களாக கருதப்படுகின்றன. மேலும் கட்டுப்பாட்டு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். தகாத பாலுறவு, சூதாட்டம், போதை வஸ்துக்கள், மாமிசம் ஆகியவற்றை விரும்பக்கூடாது. நமக்கு செய்முறை உபதேசங்களை சோ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம நேத்து வரைக்கும் என்ன பார்த்தோம்? அவ குண்டிச்சா டெம்பிள கிளீன் பண்றதுக்கும் நம்ம நார்மல் லைஃப்க்கும் என்ன லிங்க்னு பார்த்தோம். இப்போ மாடர்னா இப்போ நம்ம பார்த்துக்கிற 3 கேட்டகரி: கர்மி, ஞானி, அதுக்கு மேல யோகி, அதுக்கு மேல பக்தா. இப்போ கர்மின்றது மாடர்ன் சிவிலைசேஷன் எடுத்துக்கோங்க. அவங்க என்ன பண்றாங்க? எல்லாமே மாடர்ன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, முன்னாடி தங்க பிளேட்டு, வெள்ளி பிளேட்டு இதுல எல்லாம் சாப்பிட்டா ரிச்னஸ்ன்றது ஒன்றும் இல்லாம உடம்புக்கும் நல்லது. ஆனா இவங்க என்னன்னா இப்போ பேப்பர் பிளேட் அந்த லெவலுக்கு வருது, ரைட்? சோ இப்போ மாடர்னைசேஷன் நம்மள ஹை லெவலுக்கு கூட்டிட்டு போயிருக்கா, லோ லெவலான்றது திங்க் பண்ணுவோம். முன்ன நிம்மதியா இருப்போம் எப்பவுமே. ஆனா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படணும்ப்பா, ஒரு 60 வயசு ஆனா நிம்மதியா இப்ப படுத்துக்கணும். ஏன் நிம்மதிக்கு 60 வயசு ஆகணும்? அந்த 60 வயசு அப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வியாதி நிம்மதி இல்லாமலும் போகலாம், இல்ல உயிரே இல்லாமலும் போகலாம். சோ இன்னைக்கு என்ஜாய் பண்ணணும்ன்ற மென்டாலிட்டி அவங்களே தப்பான பாதையில கூட்டிட்டு போகுது. I should make full use of the day. First, I should make full use of the human body என்ற தாட் வரும். இப்போ இதோட மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, அவங்களுக்கு நாலேஜ் இல்லை. ஒரு சின்ன குழந்தை ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா அது கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் ஸ்கூல்ல எதுக்கு வைக்கிறோம்? ஸ்கூல்ல போய் படிச்சாதான் நாளைக்கு யூஸ் ஆகும். அதே நாளைக்குன்றது இந்த உடம்புக்கு இல்லை, ஆத்மாக்கு இருக்கு. நாளைக்கு அந்த ஆத்மாக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு பெஸ்ட் ஆன்சர் சாண்டிங் அண்ட் ஹியரிங். இன்னைக்கு என்ன சொல்லி படிச்சுட்டு இருக்கோம்? இம்பர்சனலிஸ்ட், மோனிஸ்ட்ன்றவங்க. மோனிஸ்ட்லயே ஒரு கேட்டகரி, அவங்க ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் தான் சொல்லியிருக்காங்க யோகத்திலும். ஆனா அவங்க லிபரேட் ஆயிட்டாங்கன்னு உடனே அவங்க நிறுத்திடுவாங்க. அதான் எப்பவுமே சிலது பண்ணவே கூடாதுன்னா அந்த சாண்டிங்க நிறுத்தவே கூடாது, எந்த லெவலுக்கு அட்வான்ஸ் ஆனாலும் அப்படின்னு. அதுக்கு ஒரு ஹரிதாஸ் தாக்கூரே உதாரணமா இருக்காரு. இதை தவிர யோகிகள் பரமாத்மாலதான் அவங்க தவம் இருக்கிறாங்க. அதாவது ப்ரீமெச்சூர், அதாவது இன்னும் அட்வான்ஸ் ஆகாத யோகிகள் விராட் ரூபமும், அட்வான்ஸ் ஆன யோகிகள் பரமாத்மாவும். ஆனா கடைசி வரைக்கும் அவங்க பரமாத்மாவிலேயே எண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல. பரமாத்மாவை ஒரு போக்கஸா யூஸ் பண்றதுக்கும், இம்பர்சனல் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா ஒரு கான்சென்ட்ரேஷன் யூஸ் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிட்டு வந்த உடனே இதை தூக்கி போடுறாங்க. அப்ப அப்படி இருக்கிறவங்க நரகலோகத்துக்கும் பிரம்மஜோதிக்கும் தான் போவாங்க, திரும்ப திரும்ப பௌதிகத்திலேயே வராங்க அப்படின்றது. பொறாமை கொண்டவர்கள் பாம்பா பிறக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப நம்ம சாஸ்திரங்கள்லயே எழுதியிருக்காரு. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு என்ன சொல்றாரு? அந்த
ஒரு மண்ணையும் தூக்கி வெளியில போடுறது, கோயிலுக்கு வெளியில ஒண்ணு இல்லாம வெளியில கோயிலையும் சுத்தப்படுத்துறாங்க. அப்பதான் என்ன அர்த்தம்? நம்ம வந்து அந்த அந்த அழுக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்னு. அதனால ஏன் இத சொல்றோம்னா, இதுக்குதான் மெயினா பாத்தீங்கன்னா நம்ம வந்து பௌதிகத்துல இருக்கிறவங்களோட ஏன் கனெக்ட் ஆகக்கூடாதுன்னா, அவங்க மூலமா நம்ம கண்டாமினேட் ஆகக்கூடாது, அழுக்கு படக்கூடாது. இப்போ குட்டி நாட்டியன்றதுதான் மிகப்பெரிய தப்பு. ஏன் குட்டி நாட்டிய டூப்ளிசிட்டி அப்படின்னு இன்னொரு வருஷன்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குட்டி நாட்டி நார்மலா இப்ப வந்து நான் என்ன சொல்றேன் வச்சுக்கோங்க. இப்போ கலாவதி மாதாஜி, நீங்க ஏன் மாதாஜி கிளாஸ் எடுக்கிறதே பேசிட்டு இருக்கேன் நான் வந்து உங்ககிட்ட சொன்னீங்கன்னா அது வேற, டீச்சர் ஸ்டூடெண்ட். இதுவே வந்து ஜெயந்தி மாதாஜி, ஐயோ என் அக்கா இருக்கால, எப்போ பாரு கிளாஸே கேட்க மாட்டா, கிளாஸ் பேசிட்டே இருப்பா, ஒரு சைட்ல டிவி எல்லாம் பாத்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிக்கிறாங்க வச்சுக்கோங்க. அதோட நிறுத்துமா? இல்ல. அவங்க நேரா போய் ஏன் அக்கா இப்படி பண்றீங்கன்னா தப்பு இல்ல. ஆனா அவங்க அப்படி பண்ணாம பின்னாடி போய் சொன்னா, அக்கா வந்தோடனே அக்கா உங்களுக்கு தான் வெயிட் பண்றேன்க்கா, நீங்க எப்படி கிளாஸ்ல அட்டென்டிவா இருக்கீங்க. ரெண்டு வகையா இருக்கு, ரைட்? அதுக்கு பேர் தான் டூப்ளிசிட்டி. உள்ள ஒண்ணு வச்சுக்கிறது, வெளியில ஒண்ணு பேசுறது. இப்போ ரெண்டுமே தப்பு. தப்பு கண்டுபிடிக்கிறதும் தப்பு. அதே மாதிரி தப்பு கண்டுபிடிச்சிட்டு பின்னாடி போய் பேசுறதும், முன்னாடி ஒரு மாதிரி இருக்கிறதுமே ரெண்டுமே தப்பு. அதனால குட்டி நாட்டின்றதுதான் பிக்கெஸ்ட் ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்குது. பிரஜல்பா அப்படின்னு சொல்றோம். பிரஜல்பான்றது வந்து ஒரு மைல்டர் வெர்ஷன் ஆஃப் குட்டி நாட்டி. பிரஜல்பான்றது வந்து சும்மா நம்மளுக்கு பொழுது போகலன்னு தப்பு கண்டுபிடிக்கும். யாருக்காவது ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், அது என்ன பிரச்சனைன்னு கூட நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஒப்பீனியன் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். டீச்சர் இன்னைக்கு ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், ரோட்ல எவனாவது ஒரு பொண்ணு கத்திட்டு இருக்கலாம், "பா, இவ எப்படி கத்துறா தெரியுமா, இவன் வீட்டுக்காரன் எப்படிதான் அவளோட இருக்கானோ" அப்படின்னு. இன்னொருத்தங்க வந்து சொல்லுவாங்க, இல்ல பாவம் அந்த பொண்ணுக்கு வந்து வீட்டுக்காரன் ரொம்ப பிரச்சனை பண்ணுவா. அப்ப கூட நமக்கு பரிதாபம் வராது. அச்சச்சோ அந்த பொண்ணு வீட்டுக்காரன் அவ்வளவு பிரச்சனையா, அதான் அவ அந்த கோவத்தாலாம் வந்து நம்ம கிட்ட காட்டுறான். இந்த மாதிரி டயலாக் வந்து எப்படியோ ஒண்ணு நம்ம சொல்லிட்டே இருப்போம். நம்ம வாயை வச்சுட்டு நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே பிரச்சனை இருக்கு. முடிஞ்சா நம்ம ஹெல்ப் பண்ணணும், முடியலையா நம்ம ஒதுங்கணும். ஆனா நம்ம அது பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். சப்போஸ் அந்த பொண்ணு நம்ம நெய்பரா இருந்து ஆண்டி அப்படின்னா, ஐயோ நீ என்ன தங்கமான பொண்ணு தெரியுமா, உனக்கு பார்த்தாலே நானே உன்னை மருமகளா ஏத்திக்கணும்னு நினைப்பேன், ஆனா உனக்கு போய் இப்படி ஆயிடுச்சேமா அப்படின்னு. கிட்ட போய், எப்படி இருக்கா தெரியுமா அந்த பொண்ணு, அவ அவ்வளவு அழகா இருக்கா, அவ பக்கத்துல வந்து 2 3 பசங்களை நான் பார்த்தேன், என்னமோ. உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு ஆர்டினரி ஒரு கதை, இந்த நம்ம வாழ்க்கையிலயும் நடக்கிற ஒரு நல்லா ஆர்டினரியான கதைய எப்படி நம்ம பேசி நம்ம கேரக்டர் எவ்வளவு கேவலப்படுத்திக்கிறோம். அந்த பொண்ணுக்கு அது தெரியுமா தெரியாதா, அவ சட்டை கூட பண்ண மாட்டான். அதுவும் இப்போ இருக்கிற டைம்ல வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் நினைக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. இது ஒண்ணு. ரெண்டது வந்து பிரதிஷ்டாஷா. பிரதிஷ்டாஷான்றது வந்து பேருக்கும் புகழுக்கும் உண்டியே வாழுறது. இது வந்து பக்தியிலயும் காட்டுவா. எப்படின்னா ஒரு இப்போ பிள்ளையார் சதுர்த்தி ஆயிட்டு இருக்கு இல்லையா, என்னோட பிள்ளையார் தான் பெருசு, என்னோட பிள்ளையார் தான் ரொம்ப ரிச். பக்தியிலயும் பயஸ்லயும் தான்ன்றது அகங்காரம் இருக்கிறது. இது ஸ்பிரிச்சுவல் லைஃப்லயும் நிறைய பார்த்திருக்கேன் நான், இதுல நிறைய பேர் பார்த்திருக்கேன். நான் தான் லீடர், இப்படிதான் போகணும். மாதாஜி எனக்கு கால் உடைஞ்சு இருக்கு அப்படின்னு யாராவது சொன்னா கூட நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன். அதெல்லாம் இல்ல மாதாஜி, ரூல். இது என்னன்னா எனக்கு ஒரு பதவியை கொடுத்துருக்கேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம இஸ்கான் மங்களூர்ல சொல்லக்கூடாதே தவிர, ஆனா ஸ்பெசிபிக்கா என்னன்னா லீடரை வச்சு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு லீடர் எப்படி இருக்காங்களோ அதை வச்சுதான் அந்த ஃபாலோயர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு. நாமனிஷ்ட பிரபுவோட லீடிங் பர்ஃபெக்ஷன்ல யாருமே வந்து தான்ற அகங்காரத்துல ஆடினாலும் அதை அப்படியே உட்கார வச்சுக்காரு. நான் தான் கிரேட் அப்படின்ற ரூலே இருக்காது. அவர் வந்து எப்படின்னா அவரும் ஹம்பிள், அவரும் இறங்கி வந்து பண்றதால முக்கால்வாசி பேர் பாத்தீங்கன்னா எந்த பொசிஷன்ல இருந்தாலும் நான் இந்த பொசிஷன் இதுதான் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ற அகங்காரத்துல இருக்க மாட்டாங்க. அந்த அகங்காரம் இருந்தாலும் அதை வெளியில படுத்தாம அவங்க வாய்க்குள்ளேயேதான் முழுகிட்டு இருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒரு பொசிஷன். ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே அந்த லெவலுக்கு வரக்கூடாது. காமான்றது எல்லாருக்குமே தெரியும், ஆசை. இதுதான் நம்ம பதவிக்கும் இதுக்கும் இருந்தா நம்ம ஒரு சின்ன இரண்ய கஷ்பி ஆயிடும். காமத்துல இருந்தா நம்ம சின்ன ராவணன் ஆகும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்? சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பிரதிஷ்டாஷான்னு நான் சொன்னது வந்து ஒரு எக்ஸாம்பிள். பேரு புகழ் பௌதிகத்துல ஒண்டி இல்லாம ஸ்பிரிச்சுவலி நம்ம கணேசன் சொன்னேன். இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரீச்சிங் எல்லாம் இல்லை, நான் தனியா போய் ஜபம் பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன், என்ன வந்து நீங்க முடிஞ்சா சொல்லிக் கொடுங்க, இல்லைன்னா நானே கத்துப்பேன். அது என்ன முடிஞ்சா சொல்லிக் கொடுங்க, இல்லைன்னா நானே சொல்லுவேன். நம்மளால கத்துக்க முடியாது, அதுதான் உண்மை. அப்படியே கத்துக்கிட்டாலும் எவ்வளவு, இப்போ நான் கூட யதா திதாம் யதாமதி, எவ்வளவு எனக்கு புரிதல் இருக்கோ அவ்வளவு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதை நான் அப்படியே விட்டுட்டு நான் டீச்சர் சொல்லி கொடுத்துட்டே இருந்தா எனக்கும் இன்புட் வேணும். நானும் ஒரு 10 இடத்துக்கு போனாதான் நான் சொல்லிக் கொடுக்க முடியும். நிறைய பேர் இதுல வந்து என்னோட லெவல் 1ல இருந்தே இருக்காங்க. ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்காங்க. ஃபர்ஸ்ட்
லெவல் 1ல ஒரு 4 வருஷம் முன்னாடி நான் சொல்லி கொடுத்ததுக்கும் இப்பவுமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். இருக்கா இல்லையா மாதாஜி? விஜயகுமாரி மாதாஜி சைலண்ட். எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. இருக்கு மாதாஜி. இப்போ நான் ஒரு டீச்சர், ஐ டோன்ட் ஹாவ் டு லேர்ன் என்ற அகங்காரம் எனக்கு வந்துச்சுன்னா, இப்போ நீங்க லெவல் 5, 6 இருக்கச்சு என்னால சொல்லி கொடுக்க முடியாது. ஏன்னா நான் லெவல் 1லயே இருப்பேன். உங்களுக்கு புரியுதுங்களா? நான் வந்து ஸ்ரவணம் கேட்டு அங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாதான் இங்க வந்து நான் இதை பண்ண முடியும். இது வந்து நான் எப்பவுமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு தாரணேஸ்வரி மேம் எடுப்பேன். தாரணேஸ்வரி மேம் இங்க கிளாஸ் லீடா இருந்தாலும் பக்தி வைபவ் கிளாஸ்ல அவங்க ஸ்டூடெண்டா தான் இருப்பாங்க. அந்த ரோல் தான் அவங்க பிளே பண்ணுவாங்க. நான் பக்தி வைபவ்ல நான் வந்து அட்மினா இருப்பேன். ரைட், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லிட்டரலி நம்ம சொல்லுவோம்ல, பக்தி வைபவம் வெறும் அட்மின் தான். வாங்க, அட்டெண்டன்ஸ் போடுங்க, ரைட், கிளம்புங்க, வந்தீங்களா, இதான் ரூலு, இதான் எக்ஸாம், இன்னைக்கு எக்ஸாம், இந்த கிளாஸ் இன்னைக்கு அட்வான்ஸ் ஆச்சு, இந்த வேலை தான் பண்றேன். அவர் இல்லாதப்போ பேக்கப் ரோல் அது அப்புறமா கிடைச்சிச்சு. பட் இப்ப வந்து ஏன் இதை சொல்றேன்னா, இதுல நானே டீச்சர், நான் ஏன் அட்மினா இருக்கணும், இப்படி எல்லாம் நான் அந்த டைம் அட்மின் ரோல் தான் பண்ணணும். ரைட், அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஜீவஹிம்சான்றது வந்து ஒரு ஜீவனை பத்தி அடிக்கிறது இல்ல, ஒரு ஜீவனை வந்து மேல பொறாமப்பட்டு நம்ம எந்த விதத்துல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஜீவஹிம்சா ஆத்மா கொடுக்கும். கிருஷ்ணா கான்சியன்ஸ் ஜீவா ஆத்மா கொடுக்கலன்னா அதுவும் ஜீவஹிம்சா. அது நாம வச்சுக்கணும். ப்ரீச்சிங் ஒர்க்ன்றதே வந்து என்னன்னா பரோபகாரானா உபகாரம் அப்படின்னா ஹெல்ப், பரோனா மத்தவங்களுக்கு கொடுக்குற ஹெல்ப். இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட். அதனால்தான் அவர் வந்து ஏதான் மாம் பிரபத்தியத்தை நாம் ததேவ பஜம்யா மன வர்த்தமானு வர்த்தத்தை மனுஷாம் பார்த்த சப்ஷன். நீ எப்படி கொடுப்பியோ நான் அப்படி ரெசிப்ரோகேட் பண்றேன்றவரு. யாயுதம் பரமம் குயம் மத் பக்தேஷ் அபிதாஷசி பக்தமயி பைராகத்வா ஏ வைஷசி சம்சய. சோ பேசிக்கலி யாயுதம் பரமம் குயம்னா இருக்கிறதுலே நீ ரொம்ப ஸ்வீட், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நீ எனக்கு ப்ரீச் பண்ற அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. ப்ரீச்சிங்க உட்காந்து விட்டுட்டு நம்ம சாலிடரி பிளேஸ்ல உட்காந்து பண்ணோம்னா உருப்பட மாட்டோம். மாயாவதியா இருக்கணும், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சா ஒர்க் ஆகாது. ஒரு ப்ரொஃபஷனல் குருவா பெஸ்டிக் யோகியா ஆக்டிங் பண்ண முடியும், பாப்புலாரிட்டி வர முடியும், ஆனா அது தாங்காது. ஏன்னா இது வந்து எப்படின்னா இங்க சைத்தன்ய மகாபிரபு சொன்ன மாதிரி மண்ணு, அந்த புல்லு, வைக்கோல் இதெல்லாம் என்ன வச்சுக்க முடியும், தூக்கிதான் போட முடியும். அதே மாதிரி ஒருத்தர் ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸும் ஃபாலோ பண்ணணும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க வந்து இதுதான் பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள். இங்க இருந்து படிங்க. நமக்கு நமக்கு நடைமுறை வழிமுறைகளை வழங்குவதற்காக பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோயிலை 2 முறை சுத்தம் செய்தார். அவரது 2வது சுத்திகரிப்பு மிகவும் முழுமையானது. பக்தி சேவையின் பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் தூக்கி எறிவதே இதன் நோக்கமாக இருந்தது. அவர் தனது சொந்த ஆடைகளை சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்தியதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. இது கோவிலை உறுதியான நம்பிக்கையுடன் சுத்தம் செய்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கோயில் சுத்தமான பளிங்கு கல்லின் தரத்திற்கு முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டுள்ளதை நேரில் காண விரும்பினார். சுத்தமான பளிங்கு குளிர்ச்சியான விளைவினை அளிக்கிறது. பக்தி சேவை என்பது பொருள் மாசுபாட்டால் ஏற்படும் அனைத்து இடையூறுகளிலிருந்தும் அமைதியை அடைவதற்கு ஆகும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இது மன குளிர்ச்சியையும் செயல்முறையாகும். ஒருவர் பக்தி சேவையை தவிர வேற எதையும் விரும்பாத போது மனம் அமைதியாகவும் முழுமையாகவும் சுத்திகரிக்கப்படும். எல்லா அழுக்குகளும் நீக்கப்பட்டாலும் சில சமயங்களில் அருவவாதம், ஏகத்துவம், வெற்றி மற்றும் மத செயல்பாட்டின் 4 கொள்கைகளான தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோட்சம் ஆகியவற்றிற்கான நுட்பமான ஆசைகள் மனதில் இருக்கும். இவை அனைத்தும் சுத்தமான துணியில் உள்ள கரைகள் போன்றவை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் இவற்றையெல்லாம் நீக்க விரும்பினார். தனது நடைமுறை செயல்பாட்டின் மூலம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நம் இதயங்களை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்பதை நமக்கு தெரிவித்தார். இதயம் சுத்திகரிக்கப்பட்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உட்கார அழைக்க வேண்டும். மேலும் பிரசாதம் விநியோகித்தும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்தும் பண்டிகையை கொண்டாட வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒவ்வொரு பக்தருக்கும் தனது தனிப்பட்ட நடத்தை மூலம் கற்பித்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வழிபாட்டை பரப்பும்
அனுப்பும் அனைவரும் இதே போன்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். சுத்தம் செய்யும் போது இறைவன் தனிப்பட்ட முறையில் தனிநபர்களை கண்டித்தும் புகழ்ந்தும் வந்தார். மேலும் ஆச்சாரியர்களாக ஈடுபடுபவர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடமிருந்து தனிப்பட்ட முன்மாதிரியின் மூலம் பக்தர்களுக்கு எவ்வாறு பயிற்சி அளிப்பது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளே குவிந்துள்ள விருப்பத்துக்காகாத விஷயங்களை அகற்றி கோவிலை சுத்தப்படுத்தக்கூடியவர்களை பார்த்து இறைவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இது அனர்த்த நிவர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. இது தேவையற்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் இதயத்தை தூய்மைப்படுத்துகிறது. இவ்வாறு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பெறவும் அவர் இதயத்தில் தொந்தரவு இல்லாமல் அமரவும் இதயம் எவ்வாறு சுத்திகரிக்கப்பட்டு அமைதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நமக்கு தெரியப்படுத்துவதற்காக குண்டிச்சா மந்திரத்தின் சுத்திகரிப்பு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் நடத்தப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால என்னன்னா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா என்ன சொல்றாருன்னா, எப்படி நம்ம மனசை சுத்தப்படுத்தணும் அப்படின்றதுக்கு தான் இந்த கிளீனிங் சொல்றாரு. சொந்த துணியிலேயே பண்ணாருன்னா எவ்வளவு லெவலுக்கு அவர் இறங்குறாரு. அதே மாதிரி நம்மளும் இதெல்லாம் எப்படி சுத்தமாகும் அப்படின்னா கிருஷ்ண கதைகள், ரைட்? நம்ம பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்றது, சாப்பிடுறது, சேன் பண்றது, இதெல்லாம் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் தான். ஆமா தெரியும், ஏதோ சேன் பண்ண சொல்லிட்டாங்க அதனால பண்றேன்னு பண்ணாலும் அது ஸ்டில் ஓகே. எனக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்ல இருந்தா தான் சேன் பண்ணோம்னா வாழ்க்கை முழுக்க இல்ல ஜென்மத்துக்கு நம்ம சேன் பண்ணணும். அதனாலதான் டிஃபரன்ஸ் வந்து யோகிக்கும் நம்மளுக்கும் என்னன்னா, நம்ம தப்பா பண்ணாலும் பண்ணுவோம், தப்பா பண்ணாலும் பண்ணாதான். இப்ப ஸ்விம்மிங் கூட பாத்தீங்கன்னா, மாதாஜி நான் தியரி சொல்லி கொடுத்துறேன், ஃபர்ஸ்ட் தண்ணியில குதிச்சோடனே நீங்க பர்ஃபெக்டா ஸ்விம் பண்ணணும் அப்படின்னா வராது. தத்துக்கு முதுக்குன்னு ஸ்விம் பண்ணி அப்படிதான் கத்துக்கணும். அதே மாதிரி நம்ம இந்த சம்சார கடலை தத்துக்கு முதுக்குன்னு தான் ஸ்விம் பண்ணணும். சாண்டிங்கும் தத்துக்கு முதுக்குன்னு தான் சொல்லுவோம். நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். மொபைல் எடுத்து நோண்டுறது இது பண்ண முடியாது. மனசை கட்டுப்படுத்த முடியலன்னா ஓகே. ஆனா நம்ம வந்து பாடி மைண்ட் சோல்ல நம்ம பாடியே கட்டுப்படல. ஏன் நான் பாடி கட்டுப்பட முடியலன்னு சொல்றேன்னா, கையில எடுத்து மொபைல் பண்றதை நம்ம கட்டுப்படுத்த முடியும். மனசு எதையோ நினைக்கிறது வேணா கஷ்டம். ஆனா அதை வந்து நம்ம பண்ணணும். எந்த லெவலுக்கு நம்ம பண்றோம்ன்றத அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால கிருஷ்ணர் தப்பா பண்ணாவங்கள, கிருஷ்ணரா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பண்ணாதவங்களுக்கு திட்டுறது இதெல்லாம் இருக்கு. அதனால வந்து அனர்த்த நிவர்த்தின்றதா கிளென்சிங். இது அனர்த்த நிவர்த்தின்றது ரொம்ப பெரிய ஸ்டேஜ். நம்ம நினைக்கிற மாதிரி மாதாஜி 4வது லெவல் அனர்த்த நிவர்த்தி ஆயிடுச்சானா இல்ல. நிஷ்டா எல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் அனர்த்த நிவர்த்தி இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொசீட் பண்ணணும். 136 இவங்க ஒரு செகண்ட் இருங்க, நான் எடுக்கிறேன். மாதாஜி அதனாலதான் அந்த காலத்துல வந்துட்டு உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. என்ன மாதாஜி? உள்ளொன்று புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும் சொல்லியிருக்காங்க மாதாஜி. ஓகே, உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு பேசுறது. எஸ் மாதாஜி. சோ அது ரொம்ப தப்பான ஒரு, அதுக்கு பேர் தான் டூப்ளிசிட்டி. எஸ் மாதாஜி, நீங்க சொன்னீங்க இல்லையா, அதுக்கோசரம் சொன்னேன் மாதாஜி. அந்த அதுல வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் யுதிஷ்டிர். கொஞ்சம் கூட அவருக்கு இருக்காது, என்ன தோன்றதோ பண்ணுவாரு இன் வெரி நைஸ் வே. அதுக்குன்னு மாதாஜி உங்க சாரி எப்படி இருக்கு அசிங்கமா இருக்கணும் அது சொல்ல. மாதாஜி நீங்க தான் சொன்னீங்க, உனக்கு பிடிக்கலன்னா அது அசிங்கம் சொல்ல முடியாது, ரைட்? நான் வந்து இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க சொன்னாங்க என்னன்னா, ஐ ஹாவ் அ ஹாரபிள் வாய்ஸ். அவர் ஒண்ணு சொன்னாரு, ஐ கான்ட் சிங் ஸ்வீட்லின்னு சொல்லுமா, ஆனா டோன்ட் டெல் யூ ஹேவ் அ ஹாரபிள் வாய்ஸ். வாய்ஸே இல்லாம ஊமை தான் ஹாரபிள் வாய்ஸ் பா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா கிருஷ்ணர் கொடுத்தது எல்லாமே நல்லதுதான். நம்மளால இன்னொருத்தது பெட்டரா இருக்கலாம், அதான் தப்பு. அதே மாதிரி ஒருத்தரை விட இன்னொருத்தங்க அழகா இருக்கலாம், ஆனா ஒருத்தங்க அசிங்கம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கிருஷ்ணன் படைச்சது. இப்போ வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொன்னா, வெள்ளை பூனை இருக்கிறதுலயே நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும், ரொம்ப அழகா இருக்குன்னு, கரெக்டா? ஜென்ரலா. ஆனா மத்த பூனை வந்து அதை பார்த்து பாவமா பாக்குமா, ஐயோ இவ்வளவு அசிங்கமா இந்த பூனை இருக்கே பாவமேச்சி அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து சைக்காலஜி சொல்லியிருக்காங்க. நான் என் பொண்ணு சொன்னா, இது எனக்கு கூட தெரியாது. ஆனா அப்படியா அம்மா, எல்லாம் வந்து வெள்ளை பூனையை ஒதுக்கி வச்சிடுமா, ஏன்னா வெள்ளை பூனை இருக்கிறதுலயே ஒரு அசிங்கமான ஒரு பூனை அப்படின்னு அதுக்கு ஒரு ஒப்பீனியன். எதுக்கு சொல்றேன்னா, இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, பியூட்டி இஸ் இந்த பைபிள். நம்ம எல்லாம் பார்த்தா அப்பா கருப்பு தான் அசிங்கம், வெள்ளை அது எவ்வளவு அழகா இருக்கு கியூட்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த கும்பல்ல இது அசிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, ஒருத்தரோட மனோபக்குவம் மனோபாவம் எப்படியோ அதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்றோம். ஒருத்தங்களை நிஜமா அவங்க மனசால பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்ம வந்து இதை பத்தி நினைக்கவே மாட்டாங்க. நம்ம நிறைய தடவை நம்ம ஒரு நாள் தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நினைங்க, நம்ம என்ன இன்னைக்கு நிறைய நினைச்சோம் அப்படின்னு நினைக்கும். ஒரே ஒரு செகண்ட், என்ன இன்னைக்கு நினைச்சோம், எதுவுமே நினைக்கலையா அது ஓடுங்க. ஐயோ நம்ம வந்து இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன ஹர்ட் பண்ணாங்க, அதே நினைச்சிட்டு இருந்தோம்னா, அதை தவிர நம்ம வேற யாரையாவது நினைச்சிருந்தோம்னா கிருஷ்ணரை பத்தி எந்த லெவலுக்கு நம்ம நாள் இருந்திருக்கோம். அதே மாதிரி அந்த எதிர் வீட்டு பொண்ணை பத்தி நம்ம தப்பாவே பேசிட்டு இருந்தோம், தேவையா?
இதெல்லாம் ஆமா அவ ரொம்ப நடக்கறச்சே அவ வந்து என்னன்னா செப்பல் போட்டு என் மூஞ்சில சேர அடிச்சிட்டு போயிட்டா. அவ தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் அது விடுங்க. ஒரு செகண்ட் நம்ம கோவப்படலாம், வருத்தப்படலாம். அதே நினைச்சிட்டு இருந்தோம்னா அவ போயிடுவா, நம்ம இங்கேயேதான் இருப்போம். சோ அதனால ஒரு நாள் ஒரு எண்ட் ஆஃப் த டே போயிட்டு திங்க் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தேன். மை அணைச்சிட்டு, அதாவது நான் என்னுடையது அப்படின்னு 1 மணி நேரம் ட்ரை பண்ணுங்க. யாராவது ட்ரை பண்ணீங்களா? மாதாஜி மாதாஜி சொல்லுவோம் மாதாஜி. என்னுடைய இதுன்னு எதுவும் சொல்லக்கூடாது. எங்க பசங்க கிட்ட கூட நான் சொல்லுவேன் மாதாஜி. இல்ல 1 எல்லாம் மணி நேரம் நம்மளால சொல்லாம இருந்தா ட்ரை பண்ணீங்களா யாராவதுன்னு கேட்டேன். மாதாஜி முடியலைங்க மாதாஜி, ஏதாவது ஒண்ணு வந்துருதுங்க மாதாஜி. தேங்க்ஸ் விஜயகுமார் மாதாஜி. ஆக்சுவலி உண்மையில ட்ரை இதுதான். பண்ணாலும் மாதாஜி அது நம்ம அடுத்தவங்க கிட்ட சொல்லும் பொழுது அந்த இதுகள் வந்துருது, அந்த வேர்டு வந்துருது மாதாஜி. நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்கோசரம் உங்களை பேண்ட் பண்ணணும்னு சொல்லல. நம்ம கான்சியஸா இருக்கணும்ன்றதுக்கோசரம் சொன்னேன். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ என்னுடைய மொபைலு என்னுடைய நம்மளுக்கு வருது. பட் நம்ம கான்சியஸே இல்லாம யூஸ் பண்றோம். இப்பமாவது கான்சியஸ் ஐயோ நம்மளுக்கு வருது பாருங்களேன் அப்படின்னா, நான் என்னுடையதுன்னு நான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு மனசாலையாவது இது என்னுடையது இல்ல. வாயால வரலாம். ஆனா மனசால வந்து என்னுடையது இல்லப்பா, ஏதோ அந்த சுச்சுவேஷன்னால நான் சொல்ல வேண்டியதா இருக்குன்ற பாவத்தை ஃபர்ஸ்ட் கொண்டு வரலான்றதுக்கோசரம் தான் ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? இப்போ வந்து ஓகே, இது வந்து நரசிம்ம கோயில் என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இதோட நான் ஓகே. நிறுத்திக்கிட்டு நிறைய தடவை ஆச்சு படிச்சு அதை ட்ரை பண்ணலாம். வாஞ்சா கல்பத்தருபேஸ்வர கிருபா சிந்துபியை வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर।